Here. No, stop. Now. ஒரு செகண்ட். Come on here. Please come. அங்கேருந்து பைக்ல வா. Oh. ஐயோ. Vicky. Come on, you babe. அங்கேருந்து வா. Come to Tata, go. Come. Oh, வண்டியில வா. Not here. Come with us. Sit down. Slowly. Come back to the boat. Sit down. உட்காந்து. Stop. வா. Ananya's new bike. Wait. Yay. Good. Ananya, நீ சொல்லு, do you like your bike? யா கத்தி சொல்லுடி, உண்மை கேட்கல. Very good. Of course. Here. Of course. Here. வா. Okay. Come to Tata. Of course I like my bike. Good. வா. மம்மி வா. வா. சூப்பர். குட் ஜாப் செல்லகுட்டி. Very nice. Stop. That's it. Okay. செல்ல விட்டு போயிடும். ஒரு 2 டேப் எடுத்தாச்சுப்பா. திருப்பி எடுக்க போக அனுப்பு. கொஞ்சம் ஊர் வரணும். Of course. அது என்னமோ look at me. அது ஒன்று சொல். Please come straight. Mommy. அம்மா கிட்ட வா கண்ணு. Mommy. அம்மா கிட்ட வா, டர்ன் பண்ணு கண்ணு. Now mommy. அவ்வளோதான். நான் 2-3 வாட்டி எடுத்தேனே. இட்ஸ் ஓகே. சும்மா புது பைக் வாங்கிருக்கோம். கண்ணை கசக்கிறதுமா அது. Mommy. Come to mommy. Mommy. Come to mommy. See mommy. பெரிய அந்த ஃபார்முலா டிரைவர் மாதிரி தான். பாருங்க பார்க்க இறங்கி போயிடுவாங்க. நம்ம பின்னாடி எடுத்துன்னு ஓடணும். பெரிய